ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மீதமாக இருக்கக்கூடிய இட்லி மாவை பயன்படுத்தி ரொம்பவே சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கக்கூடிய இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணலான்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இது நல்ல சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் 1 கப் அளவுக்கு இட்லி மாவு இதை நம்ம விட்டுடலாம். இது கூடவே 1/2 கப் அளவுக்கு ரவை சேர்க்கணும். இப்போ 1/2 கப் ரவையும் இது கூடவே சேர்த்துருங்க. அப்புறமா இது கூட முக்கியமான பொருள்னா இந்த தேங்காய் தான், ஃப்ரெஷ்ஷான தேங்காய். இது சரியாக 1/2 கப் அளவு சேர்க்கணும். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு சுகர் போட்டுக்கலாம். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் ஒரு 1/4 கப்பு போல் விட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இப்போது நம்ம மிக்ஸி ஜாரை அலசி ஒரு 1/2 கப்பு போல் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா இது நல்ல கெட்டியாக இருந்துச்சு. இதோட பக்குவம் அப்படின்னா தோசை மாவு பேட்டரில் தான் நம்மளுக்கு இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கடைசியாக இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்க்கலாம். ஆனால் பேக்கிங் சோடா சேர்த்து பண்ணோம் அப்படின்னா நல்ல ஃப்ளஃபியாக பஞ்சு போல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உடனடியாகவே நம்ம குழிப்பணியார சட்டியில் விட்டு இதை சுட்டெடுக்க போகிறோம். இப்போது குழிப்பணியார சட்டியில் கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் மாவு விட்டுடலாம். இதில் ரொம்ப எண்ணெயும் நம்மளுக்கு தேவைப்படாது. மீடியமாக எண்ணெய் விட்டு நீங்கள் 2 பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திருப்பி போடுங்க. திருப்பி திருப்பி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல கோல்டன் கலர் ஆனது நம்ம வெளியே எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.